ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு மை சேனல். நான் ஆஷிஷ். நீங்கள் பார்க்குறது நசரியன் சேனல். இன்றைக்கி இந்த வீடியோவில் வந்து T20 ஆஸ்திரேலியா வர்சஸ் இந்தியா ஜெயிச்சிருச்சு ஃப்ரெண்ட்ஸ். அதோட ரிவ்யூ தான் பார்க்க போகிறோம். ஸோ இது ரொம்பவே சூப்பராக நடந்துச்சு ஃப்ரெண்ட்ஸ். இது நம்ம T20 இந்தியா ஜெயிச்சிருச்சு. ஸோ அதோட ரிவ்யூ பார்க்க போகிறோம். வாங்க பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வந்து இறங்கின KL ராகுல் வந்து செம்மையாக அக்ரெசிவாக இருந்தார் ஃப்ரெண்ட்ஸ். பட் வந்து அவர் 30 ரன்ஸ் அடித்தார். பட் ஒரு யூஸ்ஃபுல்லான ஒரு 30 ரன்ஸ் எடுத்து கடைசியில் கேட்ச் அவுட் ஆகிட்டார் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ அவர் நல்லா விளையாடினார். அதுக்கப்புறம் வந்து ஷிகர் தவன் வந்து அவரும் நல்லா விளையாடினார் ஃப்ரெண்ட்ஸ். பட் வந்து அவரும் அவுட் ஆகிட்டார். அதுக்கு வந்து நம்ம சஞ்சு சாம்சன் நல்லா அக்ரெசிவாக ஃபஸ்ட்டே வந்து காமிச்சார் ஃப்ரெண்ட்ஸ். 6-4 அடித்தார். பட் அவர் அன்ஃபார்ச்சுனேட்டாக கேட்ச் அவுட் ஆகிட்டார். அதுக்கப்புறம் நம்ம கோலி 40 ரன்ஸ் அடித்து ஒரு பிரில்லியன்ட் ஃபீல்டிங்கால், அதாவது ஒரு விக்கெட் கீப்பிங்கால் அவர் அவுட் ஆகிட்டார் ஃப்ரெண்ட்ஸ். கடைசியில் ஹர்திக் பாண்டியாவும் ஸ்ரேயஸ் ஐயரும் ஃப்ரெண்ட்ஸ். ஃபஸ்ட் ஜாம்பா பால் போட்டதில் வந்து LBW நினச்சோம், பட் கிடையாது. அப்புறம் 2 பேரும் அடித்தாங்க ஃப்ரெண்ட்ஸ். ஆனால் ஹர்திக் பாண்டியா தான் செம்ம அடி அடித்தார் ஃப்ரெண்ட்ஸ். 4 அப்படின்னு ஆச்சு. ஒரு 20 ரன்ஸ் 8 பால்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு கடைசியில் 3 பால் 6 ரன்ஸில் கடைசியில் செம்ம 6 அடிச்சார் ஃப்ரெண்ட்ஸ். அந்த 6 எவ்வளோ ஹைட்டு போச்சு, பட் டிஸ்டன்ஸ் அந்தளவுக்கு போகல. ஆனால் வந்து ஹைட் சரியான ஹைட் ஃப்ரெண்ட்ஸ். அந்த பாலுடைய எங்கே இருக்குதுன்னு அப்படி காமிச்சிருப்பேன். ஸோ அந்த அளவுக்கு ஹைட்டாக போச்சு ஃப்ரெண்ட்ஸ். ஸோ கடைசியில் அவர் வந்து வின் பண்ணி கொடுத்தாரு. ஸோ நம்ம வந்து T20 நம்ம இந்தியா வந்து ஆஸ்திரேலியா வர்சஸ் இந்தியா சீரீஸில் நம்ம ஜெயிச்சிட்டோம் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ இன்னும் ஒரு மேட்ச் தான் இருக்குது. அதே நம்ம தோத்தாலும் கூட நம்ம T20 சீரீஸை ஜெயிச்சிட்டோம். ஸோ இதுதான் இன்றைக்கி இந்த ரிவ்யூ. நான் ஃபஸ்ட்டு ரிவ்யூவை ஏன் போடல அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஆல்ரெடி ஒரு வீடியோ போட்டுருவேன். ஸோ அதை செக் பண்ணி பாருங்கள். ஸோ இந்த வீடியோ பார்த்தவங்களுக்கு தேங்க்யூ. நல்லா இருந்துச்சுன்னா கமெண்ட் பண்ணி சொல்லுங்கள். குறை இருந்துச்சுன்னா சொல்லுங்கள். தேங்க்யூ.